ஹாய் நண்பா, அன்றைக்கி ஒரு நாள் டிக்லோ நான் கடைக்கு போயிருந்தேன். கடையில் அப்படியே போகும்போது என்ட்ரியில் செம்ம டெக்கரேஷனு, கட்டி பரோட்டா, அப்புறமா சிக்கன் விங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அப்புறமா போகும்போது எல்லாமே காலியாக இருந்துச்சு. ரெஸ்டாரண்ட்டில் யாருமே இல்லை. அப்புறமா நாங்கள் சாப்பிடும்போது நிறைய பேர் வந்தாங்க. நான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நண்பா, அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, நீ யாரு தெரியாது, நான் யாரும் தெரியாது, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஒரே ஃபேமிலியாகிடலாம். சாப்பிட்டு பார்த்தா செம்ம அல்டிமேட்டாக இருந்துச்சு. நண்பா, அடுத்த விட சந்திக்கலாம்.